මිස් මොකක්ද මේ මිල්ක් එක? මේ ඇපෙක්ස් අවුලක්ගෙන ආයතනය වලින් හදන ඉංගිනි කියන පෝෂණීය මිල්ක් එකක්. මම මේක දැන් මාස 3ක් විතර පාවිච්චි කරනවා. මට තිබුණ අවුරුදු 2කමාරක් 3ක් විතරම මුත්‍රා ගාලා තිබුණා. අතු ගඩුවෙන් තමයි ගාලා හදන්නේ. ඊට පස්සේ මම බෙහෙත් ගොඩක් පාවිච්චි කරා. ඒ පාවිච්චි කරා මම ස්කෑන් කරලා බලනකොට මගේ ගාල නැතුන්නේ නැහැ. වැටුන්නේ නැහැ. ඊට පස්සේ මම මේ ගොඩක් බයෙන් තමයි ඉස්සෙල්ලා මේ කිරි එක පාවිච්චි කරන්න ගත්තේ. ඊට පස්සේ ගත්තායින් පස්සේ මගේ මේ තිබුණු ගාල ඔක්කොම නැති වුණා. එක ගාලක් තව තියෙන්නේ. ඊට පස්සේ ડોක්ටර් මට මාස 6න් 3න් එහෙම ස්කෑන් කරන්න දීලා තිබුණේ. ડોක්ටර් මට ඊට පස්සේ කිව්වා බය වෙන්න එපා. මේ මිල්ක් එක පාවිච්චි කරන්න ආයේ මේ අවුරුද්දකින් ස්කෑන් කරලා පෙන්නන්න කියලා. මම දැන් ගොඩක් සතුටින් ඉන්නේ. මේ මිල්ක් එක මේ මට ගොඩාක් වටිනවා. මේ වගේ ලෙඩ තියෙන හැම කෙනෙකුට මම දන්න හැම කෙනෙකුටම මේ මිල්ක් එක පාවිච්චි කරන්න කියලා මම කියනවා. ගොඩක් දැන් සනීපයි නේද ඔයාට? දැන් කිසිම අමාරුවක් නැහැ. ඉතින් මේ ගාල් වැටෙන ගොඩක් මම දුක් විඳා. මුත්‍රා මාර්ගය මගේ වැටෙනකොට දැන් එහෙම නෑ. මේ අනිත් ගාල් වැටුනේ නිකන් දිය වෙලා මම දන්නේ නැහැ වැටුණා කියලා. ස්කෑන් කරනකොට තමයි දැනගත්තේ ડોක්ටර් කිව්වා මේ ගාලත් මට නිකන් දිය වෙලා යනවා කියලා බය වෙන්න එපා බොන්න කියලා. මම දැන් මේ මිල්ක් එක විතරයි පාවිච්චි කරන්නේ. වෙන කිසිම බෙහෙතක් පාවිච්චි කරන්නේ නැහැ. අර බෙහෙත් බොද්දි ඔයාට අතුරු අබාධ වගේ හැදුනද? එහෙම තිබුණා. ඒ බෙහෙත් දීලා ගොඩක් කැක්කුම් හැදුනාම හොස්පිටල් ගියාම බෙහෙත් පෙති 18 20 එහෙම කැක්කුමට දෙනවා. මේ අත් ඔක්කොටම බෙහෙත් විදිනවා. ඒකට ගොඩාක් අමාරුයි. ඊට පස්සේ බෙහෙත් සල්ට වගේ මට ලේ යන්න ගත්තා. බුදු මාර්ගයෙන්. ඊට පස්සේ එතනත් ડોක්ටර්ලා කිව්වා බඩ වැතුවා කියලා ඇති කියලා. ඒ වගේ බෙහෙත් දුන්නා. ඊට පස්සේ නතර වුණා. ආර්සස් කියලා ගලුවා ඒ හැමදේම කරන්නේ නෙමෙයි කිව්වා. ඊට පස්සේ ඒ බෙහෙත් වැඩි බිව්වහම එහෙම වෙනවා කියලා ડોක්ටර් කිව්වා. ඊට පස්සේ මේ මිල්ක් එක පාවිච්චි කරනවා කියලා ડોක්ටර් දැනගත්තායින් පස්සේ මගේ බෙහෙත් ඔක්කොම නතර කරා. මට මේක විතරයි දැන් බොන්න කියලා තියෙනවා. මම හරි සතුටුයි. ගොඩාක් පිං මේ ડોක්ටර්ට මට මෙහෙම දෙයක් දැනුවත් කරාට විශ්වාස ගොඩක් පිං. මම ඉතින් හරි සතුටින් මේක පාවිච්චි කරනවා නෑ. அதுல வந்து மேம் ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க இப்ப அந்த கடையில் இருக்கிற அந்த girl கிட்ட என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இதுதான் அபெக்ஸ் வராங்க நிறுவனத்தால செஞ்சு கொடுக்குற இன்ஜினி மில்க் இது வந்து இப்போ நான் 3 மாசமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு வந்து ஒரு 2 வருஷத்துல இருந்து 3 வருஷம் வரைக்கும் எனக்கு வந்து அந்த சிறுநீர் பாதையில கல் இருக்குமே அந்த கல் இருந்துச்சு அந்த பிரச்சனை இருந்தப்ப தான் நான் இதை வந்து வாங்கி எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு பிறகு வந்து ஒரு கல் வந்து அவங்க முற்றாவே இல்லாம போயிடுச்சான் கரைஞ்சு போயிடுச்சான் அப்ப அவங்க ரிப்போர்ட்ஸையும் காட்டுறாங்க அவங்களோட அந்த ப்ராப்ளம்கான ரிப்போர்ட்ஸையும் காட்டிட்டு சொல்றாங்க அப்புறம் அவங்க வந்து போயிட்டு டாக்டர் கிட்ட காட்டினதுக்கு பிறகு டாக்டர் சொல்லிருக்காரு பயப்பட வேணாம் நீங்க வந்து அந்த மில்க் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க யூஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து மறுபடியும் நீங்க வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க சோ இந்த இன்ஜினி மில்க் வந்து அவங்க யூஸ் பண்ணி இப்படி ஒரு பெனிஃபிட் எடுத்ததால அவங்க வந்து இப்ப வரவங்க எல்லாருக்கும் வந்து அதே மாதிரி அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் வந்து அந்த இன்ஜினி மில்க் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றாங்க என்ன சொல்றது அவங்களோட அந்த கை வந்து கரைஞ்சது வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியாதாம் அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தான் டாக்டர் சொல்லிருக்காங்க இது கரைஞ்சிருச்சு தொடர்ந்து இந்த மில்க் எடுத்துட்டு வாங்க அதுவும் தானாவே கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க அப்ப அந்த இன்டர்வியூ கேட்கலாம் இப்போ வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஃபீல் ஆகுது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க இதுக்கு முன்னாடி அவங்க மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்த டைம்ல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பெயின் இருந்திருக்கு ரொம்பவே அந்த என்ன சொல்றது யூரின் போகும்போது பெயின் இருந்திருக்கு கை காலெல்லாம் ரொம்ப பெயினா இருந்திருக்கு அதுவும் இல்லாம அவங்களுக்கு வந்து கையெல்லாம் நிறைய ஊசி எல்லாம் போடுவாங்க 2 கையில நிறைய ஊசி எல்லாம் போடுவாங்க சோ அந்த ஊசி எல்லாம் போட்டுட்டு இருந்த டைம்ல தான் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணி இதை வந்து அவங்க எடுத்திருக்காங்க பாவனைக்கு எடுத்ததுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து நமக்கு எந்த பெயினும் இல்லாம போயிருக்கு அவங்களுக்கு அதனால அவங்க தொடர்ந்து மெடிசன் எடுக்கிறத கூட அவாய்ட் பண்ணிட்டு இந்த இன்ஜினி மில்க் வந்து யூஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க